guys, welcome and welcome back to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தா போன மாதிரி பிராங்க் எல்லாம் இல்லை. இந்த மாதிரி உண்மையாகவே வந்து நாங்கள் பானிபூரி சேலஞ்ச் பண்ண போகிறோம். பானிபூரி சேலஞ்ச் பண்ண போகிறோம். எவ்வளோ பானிபூரி அப்படின்னு சொன்னால் எப்படியும் வந்து சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிட முடியாமல் வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது, எங்கள் வயிற்றுக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 30 வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து நான் தான் ஜெயிக்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்களோட வீடியோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு வந்து நிறைய சப்போர்ட் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நான் வந்துட்டு இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட முடியும். அதுக்கப்புறமே வந்து நாங்கள் வந்து நிறைய சேலஞ்ச் பண்ணுறோம். நாங்கள் அப்படின்னா நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த சேலஞ்ச் விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் லாக்டவுனெல்லாம் வெளியே விட்டதுக்கப்புறமா நாங்கள் உங்களுக்கு விளாக்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். விளாக் அப்படியே வேறு லெவலில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ வந்து இப்போ இன்னொன்று என்னென்னா டெல்டா ப்ளஸ் அப்படின்றது ஒரு வைரஸ் வந்து இப்போ மறுபடியும் பரவிட்டுருக்கு. ஸோ மேக்ஸிமம் எப்பயுமே வெளியே இப்போலாம் வெளியே போய் தான் ஆகணும். ஸோ வெளியே போகும்போது மாஸ்க் இதெல்லாம் எதுவும் மறந்துடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ என்னடா ஸ்டார்ட் பண்ணலாமா? எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நீங்கள் பெல் பட்டன் அழுத்திட்டு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சாப்பிட்டுக்கிறோம். அவர் பாவம் நான் வந்து டைமிங் கேட்கல. ஸோ 30 எனக்கு டைமிங் இல்லை. நான் யாருக்கு சாப்பிட்றாங்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம். சரியா? ஆனால் ஏமாத்தணும் தோணுது. நிறையா
ஜெயிச்சாச்சு. அப்பா சமகாரம். எப்படியோ ஒரு 5 மீன் இருக்குது. நான் இது என்ன பண்ண போகிறேன்னா ரசித்து சாப்பிட போகிறேன். ஸோ மக்களே, நான் தோற்றேன். தேங்க் காட். எதுவும் பனிஷ்மெண்ட் வைக்காமல் போயிட்டேன்னு தோணுது. இன்னும் உங்களுக்கு அந்த 24 hours செஸ் சேலஞ்சு நாங்கள் போடவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு அந்த 24 hours செஸ் சேலஞ்சு நாங்கள் கூடிய சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ணோம். ஆமாம். என்னடா இது முடிஞ்சோடனே சாப்பிட்டுருக்கான் பார்க்குறீங்களா? எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாச்சு உண்மையாகவே பானிபூரி சாப்பிட்டு 1.5 years ஆயிடுச்சு உண்மையாகவே. அதனால் ரசிச்சு ஒரு 5 கிடச்சிச்சுன்னு சாப்பிட்டுருக்கேன். சென்னையில் இருக்கும்போது கண்டிப்பாக 2 நாளைக்கு ஒரு கண்டிப்பாக பானிபூரி சாப்பிடுவேன். அப்புறம் எங்களோட வியூவர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு மெசேஜ் எல்லாம் பண்ணுறாங்க. மெசேஜ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த சேலஞ்ச் பண்ணுங்கள், மெஸ்ஸி பேஷன் சேலஞ்ச் எங்களுக்கு பண்ணவே முடியல. அதனால வந்து எங்களுக்கு மெஸ்ஸி பேஷன் சேலஞ்ச் பண்ண சொன்னவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. அது வந்து எப்படின்னே எங்களுக்கு வந்து புரியல, எப்படி பண்ணுறது என்னன்னு. எப்படி பண்ணுறதுன்னு புரிஞ்சாலும் நான் நிறைய சேலஞ்ச் பண்ணுறோம்ல முன்னாடியே. அந்த ஏற்கனவே நிறைய சேலஞ்ச் பண்ணிட்டோம். தயிர் ஊற்றிக்கிறது நிறைய சேலஞ்ச் பண்ணிட்டோம். அதனால ஒரு 2-3 சேலஞ்ச் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி போடலாம். போடும், கவலைப்படாதீங்க. என்னடா நம்ம சொல்லி செய்யலையே அப்படின்னாலாம் நீங்கள் நினைக்க வேணாம். நாங்கள் கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாம் போடுவோம். உங்களுக்கான மெஸ்ஸி பேஷன் சேலஞ்ச் பார்த்துட்டுருக்கு. நான் லாஸ்ட் பானிபூரி. ஒரு வழியாக நான் ஜெயிச்சிட்டேன், எங்கள் அக்கா தோத்துட்டான். ஸோ இவளுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க வேணாம் அப்படின்னு யோசிச்சேன். பட் ஆனால் பனிஷ்மெண்ட் வைக்கலாம், அப்போ தான் நம்மளுக்கு இன்னொரு கண்டென்ட் கிடச்சிச்சு. நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, எனக்கு இவ ஆஃப் டே சர்வெண்ட்டாக இருக்கணும். அது பயங்கரமாக இருக்கணும். இவளுக்கு இல்லை, ஒரு கூட பிறந்த அக்காவை இவ்வளோ கீழான சர்வெண்ட்டாக இருக்க சொல்கிறான். சர்வெண்ட்டாக இருக்கணும். ஓகே, என்ன போகுது நம்மளுக்கு தான் 24 hours எஸ் சேலஞ்ச் இருக்குல்ல, அது இன்னும் பண்ணாமல் இருக்காரு. ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து 24 hours எஸ் சேலஞ்ச் எல்லாம் இன்னும் நிறையவே இருக்குது. 4 இருக்குது, அது பார்த்துக்கலாம். சரி, நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டே இருப்பீங்க. அது ப்ராங்காக இருக்கலாம், ஒரு திடீர்னு நாங்கள் வ்ளாகாக பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப், மறக்காமல் பெல் பட்டன் அமைத்தி நோட்டிஃபிகேஷன்ஸ். எங்களோட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கார் அடிக்குது. சரி, பை.